ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டைக்கின் ஏசி ரிமோட் டெமோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நான் இன்வெர்டர் கிடையாது, நார்மல் தான். ரிமோட்டை பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு ரெண்டுமே ஒரே பட்டன் தான், எல்லோ கலர் பட்டன் கொடுத்துருக்காங்க. டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 32 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹையாக வைக்கணும்னா ஒரு 18 அதை மாதிரி வச்சுக்கலாம். ரொம்ப லோவாக வைக்கணும் அப்படின்னா 32 வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 32 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 24ன்னு சொல்கிறது நார்மல், நம்ம நார்மலாகவே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 24ன்னு சொல்கிறது. ஃபேன் பார்த்தீங்கன்னா ஃபேன் ஸ்பீட் எப்போவுமே ஃபுல்லாக தான் இருக்கணும், அப்போ தான் அந்த த்ரோ தெரியும். மோடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மோடு கொடுத்துருப்பாங்க. கூலிங் மோடு, ஒன்று மழை டைம் யூஸ் பண்ணக்கூடியது, ஒன்று ஃபேன் மோடு. எப்பவுமே கூலிங் மோட்லேயே இருக்கட்டு. எக்கோனிக்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அது லோ கூலிங்கில் தான் ஓடும், அது ரொம்ப யூஸிங் இருக்காது. அடுத்து கேன்சல் பண்ணிக்கலாம், மறுபடியும் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா கேன்சல் ஆயிரும். ஹோண்டான்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா லீஃப் மேலே பார்த்து போயிடும், டைரெக்டாக உடம்புல படாது. அப்புறம் பவர் சில்னு ஒரு மோடு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, டைரெக்டாக 18 டெம்பரேச்சருக்கு ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிரும், ஹை கூலிங் செட் ஆயிரும். மறுபடியும் பவர் சில்ல ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நார்மலாக வந்துடும். நீங்கள் மோடு பட்டனை ப்ரெஸ் பண்ணியிருப்பீங்களா, அந்த செக்ஷனுக்கு அது நார்மலாக வந்துடும். அடுத்து குட் ஸ்லீப் ஒன்று கொடுத்துருக்காங்க, அதையும் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா டைம் செட் பண்ணிக்கலாம், டைம் மாதிரி செட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லோ கூலிங்கில் ஓடும், உங்களுக்கு ஃபேன் ஸ்பீட்லாம் கம்மியாக ஓடும். அப்புறம் டைமர் செட் பண்ணிக்கலாம், ஆஃப் டைமரை செட் பண்ணிக்கலாம், ஆன் டைமர் செட் பண்ணிக்கலாம். ஆஃப் டைமர் பார்த்தீங்கன்னா 9 மணி நேரம் கொடுத்துருக்காங்க, ஆன் டைமர் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. கேன்சல்னா கேன்சல் பண்ணிக்கலாம், அந்த எல்லோ கலர் சிம்பிள் பேர். ஓகே, தேங்க்யூ.